Hi students, welcome to our channel. Today we are going to see 11th accountancy accounting equation. Okay, so the important problem. Okay, so 5 marks la kekpaanga illa 3 marks la kekpaanga. So listen properly, romba romba easy na. Okay, when you understand. Okay, so understand pannitinga romba romba easy. Okay, so first idha dhaan format. Okay, so format modhalla nalla therinjikonga. So first transaction namma enna enna pandrom. So what is meant by transaction? Transaction appadina endha parivarthanai namma enna enna pandrom adellame enna dhaan transaction. Oruthan kitta panam kudukkradha irundhalum vaangradha irundhalum porul vaangradha irundhalum vikkradha irundhalum ellame namma edhire all comes under transaction. Next assets. Already I have told you what is meant by asset. Asset na enna solirken. So edhellama sotha irukalam enna nalla irukalam cash nammoda sotha da stocks nammoda sotha da. Okay va ellame nammoda enna da cash stocks buildings furnitures machineries ellame nam enna da solla porom all comes under assets. Okay va so next already na solirken what is the formula for accounting equation. Assets equal to capital plus liability. ओके सो सो फार फॉर्मेट எல்லாமே முடிஞ்சது ஓகேவா சோ ஃபார்மட் எல்லாமே क्वेश्चन ரீட் பண்ணி அசெட் என்னன்னவரோ கேபிடல் என்னவரோ லயபிலிட்டி என்னவரோ எல்லாமே எழுதிட்டோம் சோ இப்போ क्वेश्चन நாம பாக்கறோம் சோ ஃபர்ஸ்ட் क्वेश्चन பாருங்க ஸ்டார்டட் பிசினஸ் வித் கேஷ் ஓகே ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படினா அந்த கேஷ் பேர் என்னது கேபிடல் ஓகேவா சோ அப்ப கேபிடல் 8000 சோ அது என்னது கேஷ் அக்கவுண்ட் ஓகேவா சோ அப்ப கேஷ் நமக்கு எவ்வளவு இருக்கு 80000 இருக்கு சோ 80000 சோ அதுதான் என்னோட capital. okay edha vachi nam start pandrumo adha dharma nammoda capital so that's why I have written 80000 so ipo next enna pannanum appadina we want to write the equation so after completing each problem ovvoru problem mudichadukaprema nam enna pannanum equation eludanum so ovvoru account la mattum paathu eludunga cash account la enna irukke 80000 so 80000 stock account la edhaadhu irukka illa furniture account la illa so capital enna idhu plus 80000 liability la edhaadhu irukka edhuvum illa so no need to write. okay ma so first equation is over next parunga equation parna double quote kodukonga ungalku easy a irukum next parunga credit purchases okay so purchase goods on credit from ramesh purchase goods yaar kitta irundhu vaangirukom ramesh kitta irundhu vaangirukom on credit indha vaarthai nalla paakanum cash vaangirukoma credit vaangirukoma nu paakanum nama edhula vaangirukom credit purchases okay adhu per enadhu credit purchases kadavukku porul vaangirukom எவ்வளவுக்கு 10000 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம் சோ ஓகே சோ அப்ப ஏதோ ஒரு பொருள் வாங்கிருக்கோம் அப்ப ஸ்டாக் என்ன ஆகுது இன்கிரீஸ் ஆகுது எவ்வளவு இன்கிரீஸ் ஆகுது 10000 சோ அப்ப பிளஸ் 10000 நல்லா புரிஞ்சதா ஸ்டாக்ல பிளஸ் பண்ணிட்டேன் ஓகே நெக்ஸ்ட் பாருங்க கிரெடிட் பர்சேசஸ் இப்போ பொருள் வாங்கிட்டே அப்படினா கண்டிப்பா காசு கொடுக்கணும் ஆனா இங்க நான் காசு கொடுக்கல சோ அதனால காசுல நாம என்ன பண்ண கேஷ்ல மைனஸ் பண்ணுற அவசியம் இல்ல சோ நாம எதில வாங்கிருக்கோம் கடனுக்கு வாங்கிருக்கோம் சோ அப்ப கிரெடிட்டர்ஸ் அப்ப நமக்கு லயபிலிட்டி நமக்கு பொறுப்பு இருக்கு எவ்வளவு கட்டணும் நாம 10000 இன்னிக்கா இருந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணி தான் ஆகணும் பே பண்ணி தான் we have to pay சோ அதனால 10000 அப்படினு எடுத்து எழுதிக்கோ ஓகேவா நல்லா புரிஞ்சதா சோ ப்ராப்ளம் முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் என்ன பண்ணனும் ஈக்குவேஷன் எழுதணும்லையா சோ ஈக்குவேஷன் எழுதும் போது வெறும் இந்த ஈக்குவேஷன் காம் மட்டும் தான் பார்க்கணும் இந்த நடுவுல இருக்கறதெல்லாம் பார்க்க கூடாது ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க இது என்னது பிளஸ் 80000 தானே சோ 80000 இங்க பிளஸ் என்னதா இருக்கு வெறும் 10000 மட்டும் தான் இருக்கு இங்க எதுமே இல்ல சோ இங்க என்னது பிளஸ் 80000 இங்க என்ன வரும் பிளஸ் 10000 சோ உங்களுக்கு டவுட் இருக்க கூடாதுங்கிறதுக்காக தான் ஈக்குவேஷனுக்கு டபுள் கோட் போட்டுக்கோங்க இப்படி போட்டுக்கோங்க சொல்லிருக்கேன் சோ புக்ல அவங்க கலர் கலரா கொடுத்துட்டாங்க சோ நம்மளால கலர் கலரா கொடுக்க முடியாது நீ சோ அந்த மாதிரி போட்டுக்கோ ஓகே சோ நெக்ஸ்ட் தர்ட் ப்ராப்ளம் கேஷ் பர்சேஸ் ஆஃப் ஃபர்னிச்சர் ஓகே சோ ஃபர்னிச்சர் வாங்கிப்போம் எதை கொடுத்து வாங்கிப்போம் காசு கொடுத்து வாங்கிப்போம் தட் மீன்ஸ் கேஷ் கொடுத்து பர்சேஸ் இது ஃபர்னிச்சர் வாங்கிப்போம் சோ அப்ப எதில ஆட் ஆகும் ஃபர்னிச்சர்ல ஆட் ஆகும் வெரி குட் சோ அப்ப ஃபர்னிச்சர் எவ்வளவு 6000 இல்லையா சோ அப்ப பிளஸ் 6000 நெக்ஸ்ட் பொருள் வாங்கிப்போம் அப்படினா கண்டிப்பா நம்மட்ட இருந்து கேஷ் லெஸ் ஆயிருக்கும்லையா சோ மைனஸ் ஆயிருக்கும் நம்ம கேஷ் கொடுத்து தான் வாங்கிப்போம் சோ அப்ப மைனஸ் 6000 நல்லா புரிஞ்சதா நல்லா புரிஞ்சதா சோ நவ சோ அப்ப 18 ல இருந்து 66 போச்சுனே எவ்வளவு plus 74 ஏன் plus 74 போட்டுக்கேன் bigger number symbol next plus 10000 next plus 6000 equal to 80 plus 10000 so ஒவ்வொரு வாட்டி நீங்க வேணா ஆட் பண்ணி பாருங்கமா இந்த ரெண்டு சைடு ஈக்குவலா வரணும் ஈக்குவலா வந்துச்சா நீங்க போடுறது கரெக்ட் இப்போ பாருங்க 74 plus 6 80 80 plus 10 என்னது 90 இங்க பாருங்க 80 plus 10 என்னது 90 80 plus 10 என்னது 90 இந்த சைடு பாருங்க 80 plus 10 என்னது 90 சோ அப்ப நம்ம ப்ராப்ளம் கரெக்ட்டா தான் சால்வ் பண்ணிட்டு வரோம் ஓகேவா சோ நெக்ஸ்ட் 4th क्वेश्चन பாருங்க பேய்ட் கிரெடிட்டர்ஸ் பை கேஷ் ஓகே யாருக்கு பேய்ட் பண்ணிருக்கோம் கிரெடிட்டர்ஸ் கடன் வாங்குனவங்களுக்கு நம்ம எவ்வளவு பே பண்ணிருக்கோம்
8000 பே பண்ணிருக்கோம் சோ டோட்டலா நம்ம வாங்குனது 10000 அதுல எவ்வளவு பே பண்ணிருக்கோம் 10000 8000 பே பண்ணிருக்கோம் சோ பிராப்ளம நல்லா ரீட் பண்ணி பாக்கணும் ফুল செட்டில்மென்ட் அப்படினு ஒரு சில பிராப்ளம் கொடுப்பாங்க ফুল செட்டில்மென்ட்னா நீங்க ஃபுல்லா பே பண்ணிட்டீங்க அர்த்தம் ஆனா இங்க எவ்வளவு தான் நீங்க பே பண்ணிருக்கீங்க 8000 தான் பே பண்ணிருக்கீங்க சோ அப்ப பேய்டு கிரெடிட்டர்ஸ் பை கேஷ் கேஷ்ல எவ்வளவு லெஸ் ஆகணும் வெரி குட் தட் இஸ் -8000 கரெக்ட்டா ஏனா காசு கொடுத்தாதானே காசுல இருந்தா 8000 என்ன இருக்கு மைனஸ் ஆயிருக்கு சோ நெக்ஸ்ட் எதுலங்க மைனஸ் பண்ணனும் குட் சோ ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம எவ்வளவு கொடுத்தோம் 10000 ரூபாயில 8000 ரூபாய் கொடுத்துட்டோம் சோ அதனால மைனஸ் நல்லா புரிஞ்சதா சோ பிராப்ளம் ரீட் பண்ணி பொறுமையா போடுங்க ஒண்ணு தப்பு இல்ல so 74 ல இருந்து 8000 போச்சு அப்படினா ரிமைனிங் எவ்வளவு 66000 இல்லையா so plus 66000 நெக்ஸ்ட் பாருங்க இந்த காலம் என்ன இருக்கு plus 10000 இருக்கு so அந்த 10000 இங்க என்ன இருக்கு plus 6000 இருக்கு so அதனால அந்த plus 6000 இங்க equal to இங்க என்ன இருக்கு plus 8000 இருக்கு so அதனால 80000 எடுத்து அப்படியே எழுதிட்டேன் இங்க 10 minus 8 என்ன ஆயிடும் 2000 so இப்போ ஆட் பண்ணி பாருங்க 80 plus 2 எவ்வளவு மார் 82000 இந்த சைடு எவ்வளவு இருக்கு பார்க்கலாமா 66 plus 6 என்னது 72 72 plus 10 என்னது 82 so நம்ம அப்ப ப்ராப்ளம் கரெக்ட்டா தான் போட்டுட்டோம் ஓகேவா so நெக்ஸ்ட் பாருங்க 5th one purchase goods for cash நம்ம என்ன வாங்குறோம் goods வாங்குறோம் so purchase goods for cash அப்படினு சொல்லி சொல்லிருக்காங்க இல்லையா so purchase goods அப்படினா என்ன அர்த்தம் ஏதோ ஒரு ஸ்டாக் ஓகேவா so எவ்வளவு வாங்குறோம் 2000 க்கு வாங்குறோம் so அப்ப ஸ்டாக்ல 2000 ஆட் பண்ணிக்கணும் இல்லையா so எதுக்கு வாங்குறோம் cash வாங்குறோமா credit வாங்குறோமா cash தான் வாங்குறோம் cash purchases தான் இல்லையா so cash purchases எவ்வளவு 2000 so அப்ப cash எவ்வளவு மைனஸ் பண்ணிக்கணும் 2000 ஏமா எங்க மைனஸ் பண்ணி எங்க பிளஸ் பண்ணனும் புரிஞ்சதாமா பொருள் வாங்குறோம்னா கண்டிப்பா காசு கம்மியாகும் அப்படினா புரிஞ்சுக்கோங்க எந்த பொருள் வாங்குறோம் காசு கம்மியாகும் கிரெடிட் ஆனா அங்க போடுறோம் அவ்வளவுதான் கடனுக்கு வாங்கினா கேஷ் கம்மியாகும் சோ இப்போ ஈக்குவேஷன் எழுதலாமா சோ ஈக்குவேஷன் என்ன வரும் சொல்லுங்க 66 ல இருந்து 2 போச்சுனா ரிமைனிங் என்னது பிளஸ் 64000 இங்க என்ன வர போகுது பிளஸ் 12000 நெக்ஸ்ட் இங்க என்ன வர போகுது பிளஸ் 6000 ஈக்குவல் டு என்ன இருக்க போகுது பிளஸ் 80000 இங்க என்ன இருக்க போகுது பிளஸ் 2000 சோ எப்படி கரெக்ட்டா செக் பண்ணனும்னா we want to add add பண்ணி பாத்தீங்கன்னா ஈக்குவலா வரும் இல்லையா 64 74 76 76 plus 6 82 சோ 80 plus 2 82 கரெக்ட்டா இருக்கு ஓகேவா சோ இது வரைக்கும் ப்ராப்ளம் கரெக்ட் நெக்ஸ்ட் பாருங்க பேய்டு ரெண்ட் எது பேய்ட் பண்ணிருக்கோம் ரெண்ட் பேய்ட் பண்ணிருக்கோம் ஓகேவா சோ பேய்டு ரெண்ட் பை கேஷ் சோ ரெண்ட் பே பண்ணிருக்கோம் எப்படி பே பண்ணிருக்கோம் கேஷ் ஆல பே பண்ணிருக்கோம் சோ அப்ப என்ன வர போகுது 500 பே பண்ணிருக்கீங்க சோ -500 -500 இப்போ நல்லா யோசிச்சு பாக்கணும் இந்த ஒரு இடத்துல இது வரைக்கும் ரெண்டு இடத்துல எழுதணும் சார் ஒண்ணுதுல டிக்ரீஸ் ஆச்சு ஒண்ணுதுல இன்கிரீஸ் ஆச்சு இல்லனா ரெண்டுதுலயே இன்கிரீஸ் ஆச்சு ஆனா இங்க என்ன ஒண்ணுதுல மட்டும் தான் எழுதிருக்கீங்க இன்னொன்னு எங்க அப்படினா நல்லா யோசிங்க பேய்டு ரெண்ட் பை கேஷ் நீ இருந்த வாடகை நீ கொடுத்துட்ட சோ இந்த வாடகை உனக்கு ரிட்டர்ன் வருமா வராது அது ஒரு எக்ஸ்பென்ஸ் சோ எக்ஸ்பென்ஸ் அப்ப கேபிட்டல்ல இருந்து நாம என்ன பண்ணிக்கணும் மைனஸ் பண்ணிக்கணும் நல்லா புரிஞ்சதா சோ எக்ஸ்பென்ஸை நாம கேபிட்டல்ல இருந்து என்ன பண்ணிக்கணும் மைனஸ் பண்ணிக்கணும் ஏன்னா அது நமக்கு ரிட்டர்ன் வர போறது இல்ல தட் இஸ் மை எக்ஸ்பென்ஸ் நம்மளோட செலவு அது ரிட்டர்ன் வர போறது இல்ல சோ அப்ப -500 எங்க மைனஸ் பண்ணிக்கணும் கேபிட்டல்ல மைனஸ் பண்ணிக்கணும் இந்த ஸ்டெப் நல்லா புரிஞ்சுக்கணும் நான் மறுபடியும் சொல்றேன் பேய்டு ரெண்ட் பை கேஷ் இது வந்து என்னோட எக்ஸ்பென்ஸ் கரெக்ட்டா நான் வந்து ஏதோ இப்ப வந்து பொருள் வாங்கினா பொருள் ஆட் ஆகும் பணத்துல கம்மியாகும் அதனால நம்ம அங்க கேபிட்டல்ல கை வைக்கல இப்ப பாருங்க இது கண்டிப்பா எதுலயும் பொருள் எதுலயுமே ஆட் ஆகல அது செலவு பண்ணியாச்சு ஓகேவா சோ அதனால இது நம்ம எந்த அக்கவுண்ட்ல மைனஸ் பண்ணிக்கணும் கேபிட்டல்ல இருந்து முதல் முறையில எவ்வளவு போகுது 500 ரூபாய் லாஸ் ஓகேவா 500 ரூபாய் போகுது சோ 64 ல இருந்து 64000 ல இருந்து 500 போச்சுன்னா நம்ம என்ன எழுதுவோம் 63500 கரெக்ட்டா சோ 63500 இங்க பிளஸ் 12000 தான் இல்லையா so plus 12000 இங்க என்ன வர போகுது plus 6000 equal to இங்க என்ன வர போகுது 80000 ல இருந்து 500 போச்சு என்னது 79500 79500 இங்க என்னது plus 2000 சரி சோ ஓகேவா சோ இப்ப பாருங்க 63 இருக்குமா 63 plus 2 என்னது 75 வா சோ 75500 75 plus 6
75 plus 6 అనేది 81500 79 plus 2 అనేది 81 సో 81500 సో మనం ఒక ప్రాబ్లం కరెక్ట్గా సాల్వ్ பண்ணிருப்போம் అంటేనేది ఇద వచ్చిన మనం ఐడెంటిఫై பண்ணிக்கலாம் ఓకే సో ఐ హోప్ యు ఆల్ అండర్స్టూడ్ ఆల్ దోస్ థింగ్స్ ఓకే సో నల్ల ஞாபகச்சுకోమే ఫస్ట్ ఫార్వర్డ్ ఎడిడిలేను ஓகேவா నెక్స్ట్ இந்த மாதிரி கொடுத்திருக்க ப்ராப்ளம்ஸ் எழுதிக்கோங்க ஓகே சோ நான் ப்ராப்ளம் ஸ்ட்ரைட்டா ப்ராப்ளம் நான் உங்களுக்கு புரியணும்ங்கிறதுக்காக தான் இதெல்லாம் எழுதுனேன் இது நீங்க எழுதணும்ங்கற அவசியம் இல்லை நீங்க எழுதவும் தேவையில்லை ஓகேவா என்கிட்ட டேட்டாஸ் இல்லைங்கிறதுனால நான் டேட்டாஸ் ஆட் பண்ணிட்டேன் ஓகே சோ தட்ஸ் ஆல் ஒவ்வொரு ப்ராப்ளமும் எழுதுனதுக்கு அப்புறமா எதை எழுதணும் ஈக்குவேஷன் எழுதணும் ஓகேவா சோ ஈக்குவேஷன் ரெண்டு சைடும் பேலன்ஸ் ஆயிருக்கான்னு பாருங்க சோ இப்போ உங்களுக்கு அக்கவுண்டிங் ஈக்குவேஷன் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சோ அக்கவுண்டிங் ஈக்குவேஷனா இப்போ இதிலிருந்து என்ன தெரிய வருது நம்ம டெய்லியும் பண்ற டிரான்சாக்ஷனை இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம் எழுதி வச்சுக்கலாம் சோ இப்போ எழுதி வச்சிட்டோம் அப்படினா எந்த இடத்துல கம்மி ஆகுது எந்த இடத்துல வந்து நம்ம செலவு அதிகமா பண்றோம் எப்படி அதை ஈக்குவேட் பண்ணனும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னா பேசிக் திங் தான் இந்த அக்கவுண்டிங் ஈக்குவேஷன் ஓகே சோ லெட்ஸ் ட்ரை திஸ் ப்ராப்ளம் இதுக்கு ரிலேட்டடான ஒரு சிம்பிள் ப்ராப்ளம் தான் கொடுத்திருக்கேன் ட்ரை டு சால்வ் இட் அண்ட் டெல் மீ யுவர் ஆன்சர்ஸ் இன் தி கமெண்ட் பாக்ஸ் थैंक यू ஸ்டூடண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார்